நேற்று அடித்த காற்று மழையிலிங்க எங்கள் ஊரில் வந்து பயங்கரமான சேதங்க. எங்கள் ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் தொட்டம்பட்டி கிராமங்க. மாதப்பூர் கிராமத்தில் இருக்கிற ரெவென்யூ கிராமத்தில் இருக்கிற தொட்டம்பட்டி கிராமம். இது வந்து ஒரு கோழி பண்ணை, சின்ன பையன் அப்படின்னு சொல்கிற விவசாயினுடைய கோழி பண்ணை. பாருங்கள் கோழி குஞ்செல்லாம் எவ்வளோ இறந்து கிடக்குதுன்னு. நைட் என்ன ஆயிடுச்சுன்னா சாயந்தரம் மழை வந்துச்சு, சைட்லேருந்து தண்ணி உள்ளே வந்துச்சு, மேலே ஓட்டை தூக்கிட்டு போயிடுச்சுங்க. காற்றுல வந்து ஓட்டை தூக்கிட்டு போயிடுச்சு, அதுலேயும் மழை தண்ணி உள்ளே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. அதை அவங்க கிளியர் பண்ணி கோழியை மாற்றி விடாட்டி அதுக்கு நோய் வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவர் ஒரு சலவை தொழிலாளி. அந்த சலவை தொழில் செய்கிறது போக வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து இந்த மாடு கணையெல்லாம் பார்த்துக்குறாங்க. கொஞ்சம் மாடு 4-5 மாடு வச்சு கறந்துட்டுருக்குறாங்க. அந்த ஷெட்டையெல்லாம் பாருங்கள் ஒரு 50 அடி தூக்கிட்டு வந்து போட்டுடுச்சு. ஷெட்டு, தீவனம் இதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சுங்க. இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே இழப்பு இருக்கும். நம்ம அந்த வழியாக போகையில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மனவேதனையோடு நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம அவங்ககிட்ட பேசிவிட்டு விஏஓவோட அசிஸ்டண்ட்டு கூப்பிட்டு தகவல் சொன்னோம். அவங்க வந்து பார்க்குறேன்னு இருக்காங்க. ஒரு 10 மணிக்கு மேலே வந்து பார்த்துட்டு தகவல் டீட்டெயில் எடுத்துகிட்டு அனுப்புகிறோங்க, மேலே அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் தென்னை மரமெல்லாம் ஒரு 4-5 மரம் சாஞ்சிச்சு அடியோடைங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வேரோட தென்னை மரம் சாய்க்கிறதுலாம் ரொம்ப கஷ்டங்க. ஆனால் பயங்கரமான காற்று வேரோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டிராக்டர் மண் அந்த வேரோட சேர்ந்து இருக்கும். அந்தளவுக்கு இருக்கிற ஸ்ட்ராங்காக வேர் இருக்கிற இதையவே அப்படியே அடியோடு சாய்ச்சிருக்குதுங்க. அடுத்தது வேளாமரமெல்லாம் வறட்சியில் வர்ற மரம், அது வேறு ஆழமாக போயிருக்கும். கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரு 40 வருஷ மரம் இருக்குங்க. இதையே அப்படியே அடியோடு சாய்ச்சிருக்குது. காற்று இந்த அளவுக்கு காற்றை வந்து நாங்கள் எங்கள் பகுதியில் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல. மழையும் பெய்யுது, பயங்கரமான காற்றுங்க. வாழை மரம் பார்த்தீங்கன்னா இந்த ஈன வாழையெல்லாம் பார்த்தீங்கன்னா அடியோட 90% மேலே போயிடுச்சு. ஈனாத வாழையே வந்து பார்த்திங்கன்னா நம்மளது ஒரு 50 மரங்க இப்போ தான் புடைக்கு வர ஸ்டேஜில் இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 மரம் சாஞ்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஹச்டி லைனுங்க, இந்த விண்டு மில்லோட லைனு, கிரிட்டுக்கு போகிற லைனு. இது வந்து பார்த்திங்கன்னா கல்லகணத்துலேருந்து தொட்டம்பட்டி நோக்கி வர்ற ரோட்டில் தொடர்ந்து ஒரு 5 போஸ்ட்டுங்க. அதில் 5 போஸ்ட்டில் 3 போஸ்ட் இரும்பு போஸ்ட்டு, 2 போஸ்ட் வந்து காங்கிரீட் போஸ்ட்டு. அப்படியே பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா இரும்பு போஸ்ட்டு எப்படி வளைஞ்சிருக்குது பாருங்க. சாதாரண கம்பி வளைச்ச மாதிரி ஹெவியான இரும்பு போஸ்ட்டு இதையவே வந்து இப்படி சாய்ச்சிருக்குது. பூரா லைனை கட் பண்ணி விட்டு நைட்டை வேலை செஞ்சுருக்குறாங்க. இதனுடைய இழப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இழப்பு இருக்குது. விவசாயிகளுக்கும் இந்த மாதிரியெல்லாம் ஒரு அசம்பாவிதமாக நடந்துருச்சு அப்படின்னா அதை தாண்டி வர்றதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட 1 வருஷத்துக்கு மேலே ஆயிருங்க. வேறு என்ன பண்ணுறதுங்க, விவசாயத்தில் வந்து மழை பெய்யலினாலும் பிரச்சனை, மழை அதிகமாக போச்சுனாலும் இந்த மாதிரி காற்று மழை வந்ததுனால அதுலேயும் சேதம். இதையெல்லாம் தாண்டி தானுங்க விவசாயம் பண்ணி ஆகணும். இதுவும் கடந்து போகணும்னு ஒரு நம்பிக்கையோட விவசாயத்தை தொடருவோங்க. வணக்கம்.